சேர தூரம் தள்ளி போட்டு உட்காந்து பின்னாடி தள்ளி போட்டு உட்காருங்க. இப்படி வரிசையா உட்காருங்க. பின்னாடி தள்ளி போட்டு உட்காருங்க. இல்லை இந்த வெடிலாம் அதில் போடுவாங்க. ஆட்சி கோயில் பார்த்தீங்கன்னா Remix for DJ Belen. அந்த பக்கம் எடுத்தா நல்லா இருக்கும். அப்புறம் வேணா கட் பண்ணிக்கலாம். பாரு அது வந்து இங்க மேல விழுந்துரும். ஈரமா இருக்கு, அதனால எரிய மாட்டேங்குது. மழை நடந்துச்சு. Hey.
டாடி மம்மி வீட்டில் இல்ல நடக்கோட யாரும் இல்ல விளையாடு போமா உள்ள பிள்ளடா இதானும் தேவையில்ல அம்பையும் தேவையில்ல யாருக்கும் தோல்வி இல்ல இல்லடா மம்மி வீட்டில் இல்ல தற்போடை அம்மா உள்ள இல்லடா கொழுப்புக்காரி அளவில்லா கொழுப்புக்காரி இருக்குது பாட்டி உனக்கு ராத்திரி கச்சேரி டாடி மம்மி வீட்டில் தடப்போட யாரும் இல்ல விளையாடு போமா உள்ள பிள்ளடா டேய் பின்னாடி வந்துரு ஃபயர் ஜாஸ்தி எரியுது பின்னாடி வந்து இங்க இருந்தே கை காட்டு டேய் வா வைரம் போல என்று தூக்கி போட்டாரே வியாபாரி அங்கு பார்த்தானே அவன் தங்க வெள்ளம் மட்டும் என்று தொழிலை விட்டானே அழகான சின்ன பாப்பு எனக்கு காப்பு அழகான சின்ன பாப்பு செங்காதே எனக்கு காப்பு கொஞ்சம் மலையா எனக்கு உனக்கு தூக்கிடுவாங்க உட்காந்து சேர் எடுத்து போடுவாங்க
சுத்திட அப்பளமா என்ன நுரைச்சு என் ரோஜா சூடாம கிடக்கு தூக்காம கையாலே சாங்க மடக்கு சின்ன சின்ன கொடுப்போம் மச்சம் நூறு டேய் உட்காரு உட்காருடா. பூச்சியா எங்க இருக்கு பூச்சி? பூச்சி எங்க இருக்குது? அது போயிட்டு போகுது. தாத்தாட்ட போயிரு. ஆறுமுகம் சாமிக்கு ஆயுதமாவேலு இடத்துல உட்காரவே அடி வாங்குறேன் நீ. ஒரு இடத்துல உட்காரு. ஒன்னையும் வீடியோ எடுத்து போட்டுருவேன் நான். ஏய் நீ வா, நீங்க வா, எல்லாம் வரிசையா நில்லு. நல்லா இடுப்ப வளைச்சு நடிச்சு ஆடணும். கண்டகத்துல கை வச்சு மரியாதை இல்ல. ஆமா இங்கே வாரியா வைக்கத்த. ஏய் அண்ணா தாத்தா கூப்பிடுறாரு. குத்துனா இப்படித்தான் குத்தணும். காட்டுக்குள்ள பயல கவுசு பண்ண சின்ன தம்பி நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காது ரெண்டு நோக்கு ஆட்டம் போட்டு உனக்கு காலம் ரெண்டு போனால் இந்த பருவமுள்ள பையன்கிட்ட நீ பாசாகம் பண்ணாதடி பண்ணாதடி. பருவமுள்ள பையன்கிட்ட நான் பாசாங்க பண்ணதில்ல பாசாங்க பண்ணிருந்து நீ அழுது பேச அடி மாடி மேல மாடி சுரேஷ். மாடி